உலகெங்கும் வீற்றிருக்கும் சர்வம் டிவி நேயர்களுக்கு உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகனின் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த ஜோதிட நிகழ்ச்சியில் ஆடி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசினருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் மேசராசி. பொதுவாகவே இந்த மேசராசிக்காரங்க எதிலும் வேகத்துடன் செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மேசராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் ஆகிய செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில் உங்கள் ராசிக்கு 12 சஞ்சரிக்கிறதுனாலையும் தேவையற்ற வீண் விரயங்கள் மருத்துவ செலவினங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மாத பிற்பகுதியில் எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கணும். இருப்பினும் உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. அவசர முடிவுகளை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது மிக மிக நல்லது. எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. பொருளாதார நிலையில் நல்ல உயர்வு இருக்கும். இருப்பினும் யாரையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பகைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். பேச்சில் அதிக கவனம் தேவை. குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதால் தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கலாம். உடன்பிறப்புகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தாயால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். தாய் மற்றும் உறவுகளால் மகிழ்ச்சி உண்டு. வீடு, வாகனம், சொத்து தொடர்பான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. பூர்வீக சொத்து விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்டில் லாபம் அதிகரிக்கும். குலதெய்வம் மற்றும் இஷ்டதெய்வ அனுகூலம் உங்களுக்கு முழுமையாக உண்டு. எதிரிகளால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வர வாய்ப்புள்ளதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளிடம் அதிக கவனம் தேவை. வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்கிறது மிக மிக நல்லது. எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனவரவும் உங்களுக்கு ஏற்படும். தந்தை உடல் நலனில் கவனம் தேவை. தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு செல்வதற்கான முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அலுவலகத்தில் மறைமுக எதிர்ப்புகளால் பிரச்சனைகள் வந்து சரியாகும். தேவையற்ற வீண் விரயங்களை தவிர்க்கிறது நல்லது. சிலருக்கு மருத்துவ செலவினங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சந்திராஷ்டம நாட்கள், உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தோம் ஜூலை 10, 11 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம், உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சிறுவாபூரில் இருக்க முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில் சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும். ரிஷபம், கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி, மிருகஷீரிடம் 1, 2ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் ரிஷபராசி. பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரங்க பொறுமையை பெருமை தரும் என்பது உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கும் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மாதம் முற்பகுதியில் உங்கள் ராசிக்கு 12 சஞ்சரிக்கிறதுனால எதிலும் கவனமாக இருக்கிறது நல்லது. வீண் விரயங்கள் மருத்துவ செலவினங்களாக இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். உங்கள் திறமைக்கு சில சவால்களும் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இருப்பினும் எதையும் சாதிக்கும் ஆற்றல் பிறக்கும். வல்லமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. பொருளாதார நிலை உங்கள் தேவைக்கு ஏற்ப இந்த காலகட்டத்தில் உயரும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய இனிய பேச்சால் மற்றவர்களை நீங்கள் கவருவீங்க. உடன்பிறப்புகளால் மனக்கசப்புகள் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகள் வந்து சரியாகும். தாய் உடல் நலனில் கவனம் தேவை. தாய் மற்றும் உறவுகளால் ஆதாயம் உண்டு. வீடு, வாகனம், சொத்து தொடர்பான விஷயங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமைப்படக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் எதிரிகள் எல்லாம் உங்களிடமிருந்து விலகிச் செல்வாங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடை இருந்தாலும் விடாமுயற்சியால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
தந்தையால் நல்ல அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். தந்தை உங்கள் உயர்வுக்கு உறுதுணையாக இருப்பார். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உங்களுக்கான உயர்வு ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறக்கூடியதாக இருக்கும். முக்கிய பிரமுகர்களின் நட்பும் அறிமுகமும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அவர்களால் நல்ல ஆதாயம் உண்டு. உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜூன் 15, 16, ஜூலை 12, 13, 14 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம், உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா பல்லூர் ஸ்ரீ வாராகி அன்னையை வெள்ளிக்கிழமையில் சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும். மிதுனம், மிருகஷீரிடம் 3, 4ஆம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் மிதுன ராசி. பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் நிறைந்தது என்பதை உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் ஆகிய புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 12ல் சஞ்சரிக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. வீண் மருத்துவ செலவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற வீண் செலவுகள் உருவாகும். இதிலும் பொறுமை, நிதானம், விழிப்புணர்வு மிக மிக அவசியமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொருளாதார நிலையும் உங்கள் தேவைக்கு ஏற்ப இந்த காலகட்டத்தில் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு, மரியாதையெல்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உடன்பிறப்புகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் ஏற்படும். ஆபரண சேர்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் பயணங்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தாய் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தாய் மற்றும் உறவுகளால் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து சரியாகக்கூடியதாக இருக்குது. குழந்தைகள் உடல் நலனில் இந்த காலகட்டத்தில் மிகுந்த கவனம் தேவை. குழந்தைகளின் நட்பு வட்டத்தையும் நீங்கள் கண்காணிப்பில் வைத்து வழிநடத்தி செல்ல வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. பூர்வீக சொத்து விஷயங்களில் நீங்கள் கவனமாக கையாளணும். குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய நிலையில் இருக்குது. எதிரிகளால் பிரச்சனைகள் வந்து சரியாகும். கணவன் மனைக்குள்ள அன்பும் ஆதரவும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளால் ஆதாயம் ஏற்படும். வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. மறைமுக தடைகள், பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். தந்தை உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து சரியாகும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் கைகூடும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அதிக கவனம் தேவை. உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். உங்கள் பணிகளில் அதிக கவனம் செலுத்துங்க. எதிரிலும் காலதாமதத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. நண்பர்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. திடீர் பணவரவும் உண்டு. உங்கள் ராசி சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் 16, 17, 18, ஜூலை 15, 16 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம், உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவேற்காட்டில் இருக்கிற கருமாரி அம்மனை புதன்கிழமையில் சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்க்கையில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். கடகம், புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் கடகராசி. பொதுவாகவே இந்த கடகராசிக்காரங்க அன்பே நிலையானது என்பதை உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான குரு பகவான் 9ல் இருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால எத்தனை தடைகள், பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்கொண்டு நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இருப்பினும் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. உங்களுக்கு தொடர்பில்லாத விஷயங்களில் மற்றவர்களுக்காக தலையிட வேண்டாம். அவசர முடிவுகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. குடும்ப விஷயங்களில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பேச்சில் அதிக கவனம் தேவை. பொருளாதார நிலையில் ஏற்றத்தாழ்வு இருக்கும். உடன்பிறப்புகளால் மாத முற்பகுதியில் நன்மை என்றால் மாத பிற்பகுதியில் கவனம் தேவை. தங்க நகை ஆபரணங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக கையாளணும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். தாய் உடல் நலனில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தாய் மற்றும் உறவுகளால் மனக்கசப்புகள் உருவாகும். வீடு, வாகனம் தொடர்பான செலவினங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. குழந்தைகளின் செயல்பாடுகள் பெருமைப்படக்கூடியதாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் லாபம் உண்டு. தெய்வ அனுகூலமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். கணவன் மனைக்குள்ளே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியம். ஒரு கணவன் மனை உறவுகளுக்கு இடையில் மற்றவர்களின் தலையிட இந்த காலகட்டத்தில்
தவிர்ப்பது மிக மிக நல்லது. வியாபாரத்தில் கூட்டாளிகளிடம் கவனம் தேவை. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். எந்த விஷயத்தையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பொறுமையாக கையாளணும். வாகன பயணங்களில் மிகுந்த கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. யாரிடமும் வம்பு சண்டை இந்த காலகட்டத்தில் வேண்டாம். தந்தையால் நல்ல அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள்லாம் இந்த காலகட்டத்தில் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். இருப்பினும் பணிச்சுமை சிலருக்கு அதிகரிக்கலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் ஏற்படும். சந்திராஷ்டம நாட்கள், உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் 19, 20 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம், உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆம்பூரில் இருக்கிற காட்டு வீர ஆஞ்சநேயரை சனிக்கிழமையை சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்க்கையில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரங்க எதிலும் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த சிம்ம ராசிக்காரருக்கு உங்கள் ராசிநாதன் ஆகிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 11ல் சந்திருக்கிறதுனால எதையும் சாதிக்கும் ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறும். பணவரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீண்ட நாளாக உங்களுக்கு வரவேண்டிய பணம் தற்போது உங்கள் கை வந்து சேரும். உடன்பிறப்புகளால் மனக்கசப்புகள் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும். மனோபலமும் அதிகரிக்கும். பயணங்களால் நன்மை உண்டு. தாய் உடல் நலனில் கவனம் தேவை. தாய் மற்றும் உறவுகளால் மனக்கசப்புகள் உருவாகும். வீடு, வாகனம், சொத்து தொடர்பான செலவினங்கள் அதிகரிக்கும். குழந்தைகள் உடல் நலனில் கவனம் தேவை. குழந்தைகளின் நட்பு வட்டத்தை நீங்கள் கவனமாக கையாளணும். எதிரிகளால் வீண் பிரச்சனைகள் வந்து நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்புள்ளதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையே வெளி ஆட்களின் தலையீட்டை நீங்கள் முற்றிலும் தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்தில் கூட்டாளிகளிடம் கவனம் தேவை. வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது நல்லது. வாகன பயணங்களில் கவனம் தேவை. தந்தைக்கு மருத்துவ செலவினங்கள் ஏற்படும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு வர வாய்ப்புள்ளதால் அனுசரித்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு ஏற்படும். இருப்பினும் உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். உங்கள் திறமை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களால் ஆதாயமான பலன்கள் உண்டு. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஜூன் 21, 22 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம், உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது பரிக்கல்ல இருக்கிற ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை ஞாயிற்றுக்கிழமை சென்று வழிபடுவதும், சுவாதி நட்சத்திரத்தன்று சென்று வருவதும் மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. கன்னி, உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம், சித்திரை 1, 2ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் கன்னி ராசி. பொதுவாகவே இந்த கன்னி ராசிக்காரங்க சூழ்நிலையை பகுத்தறிந்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த கன்னி ராசிக்காரருக்கு ராசிநாதன் ஆகிய புதன் பகவான் ராசிக்கு 10ல் சஞ்சரிக்கிறதுனால தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். உங்கள் அந்தஸ்து, புகழ், செல்வாக்கு எல்லாமே உயரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. பொருளாதார நிலையில் ஏற்றத்தாழ்வு வந்து நீங்கும். அதிக பேச்சில் அதிக கவனம் தேவை. உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. தங்க நகை ஆபரண சேர்க்கையில் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். தாயால் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். உறவுகள் அன்பு மழை பொழிவாங்க. குழந்தைகள் உடல் நலனில் அதிக கவனம் தேவை. குழந்தைகளின் நட்பு வட்டத்தை நீங்கள் கண்காணிப்பில் வைத்துக் கொள்வது நல்லது. ஷேர் மார்க்கெட் விஷயத்தில் அதிக கவனம் தேவை. குலதெய்வ வழிபாடு நன்மை தரும். எதிரிகளால் பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் வெற்றி கொள்வீங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பும் ஆதரவும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. மனைவி வழிவில் வருமானம் உண்டு. வியாபாரத்தில் கூட்டாளிகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் திடீர் பணவரவும் உங்களுக்கு ஏற்படும்.
தந்தைக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே வந்து சேரும். உங்களுடைய உயரதிகாரி உங்களை பாராட்டப்படக்கூடிய சூழல் உருவாகும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறும். எதையும் எதிர்கொள்ளும் சாமர்த்தியம் உங்களுக்கு பிறக்கும். சந்திராஷ்டம நாட்கள், உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 23, 24, 25 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம், உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாக்கரை வக்ரகாளி அம்மனை புதன்கிழமையில் சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும். துலாம், சித்திரை 3, 4ஆம் பாதம், சுவாதி, விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் துளாராசி. பொதுவாகவே இந்த துளாராசிக்காரங்க கலை ஆர்வமும் காதல் நயமும் மிக்கவர்களாக இருப்பாங்க. இந்த துளாராசிக்காரர்களுக்கும் உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 8ல் சஞ்சரிக்கிறதுனால விபரீத ராஜயோகம் உண்டாகும். சிறு சிறு சங்கடங்கள் இருந்தாலும் முடிவில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இருப்பினும் எதிர்மறை சிந்தனை, வீண் கவலை, வெறுப்பு, விரக்தி நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது மிக மிக நல்லது. நேர்மறை சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் வீண் வாக்கு விரோதத்தை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கவும். பொருளாதார நிலையில் ஏற்றத்தாழ்வு வந்து சரியாகும். எடுக்கும் முயற்சிகளில் தடை இருந்தாலும் விடாமுயற்சியால் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. தங்க நகை ஆபரணங்களை கவனமாக கையாளுங்க. பயணங்களில் கவனம் தேவை. தாயோட உடல்நிலை சீராகும். உறவுகளால் ஆதாயம் உண்டு. வீடு, வாகனம் தொடர்பான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகள் உடல் நலனில் கவனம் தேவை. குழந்தைகளின் நட்பு வட்டத்தை நீங்கள் கவனமாக கையாளணும். எதிரிகளால் பிரச்சனை வந்து சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளிடம் கவனம் தேவை. வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். தந்தையுடன் சிறு சிறு மனக்கசப்புகள் வந்து சரியாகும். தந்தையை அனுசரித்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. வெளிநாடு தொடர்பான முயற்சிகள்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைகூடும். மூத்த உடன்பிறப்புகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் இதிலும் பொறுமை, நிதானம், விழிப்புணர்வு மிகவும் அவசியமாக இருக்குது. உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜூன் 26, 27, 28 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம், உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது பள்ளிகொண்டாவில் இருக்கிற ஒரு பள்ளிகொண்ட பெருமாள், அதாவது வேலூர் மாவட்டம் அருகே பள்ளிகொண்டாவில் இருக்கிற பள்ளிகொண்ட பெருமாளை வெள்ளிக்கிழமையில் சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் நிச்சயம் ஏற்படுத்தி தரும். விருச்சிகம், விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் விருச்சிக ராசி. பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரங்க பிடிவாதத்தால் எதையும் சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கில் 5ல் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய அறிவுத்திறன் மேம்படும். எந்த சூழ்நிலையும் நீங்கள் மிகவும் எளிதாக கையாள்வீங்க. எதிலும் திட்டமிட்டு செயல்பட்டு நீங்கள் வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொருளாதார நிலை உங்கள் தேவைக்கு ஏற்ப உயரக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாளாக உங்களுக்கு வரவேண்டிய பணம் தற்போது உங்கள் கை வந்து சேரும். உங்கள் இனிய பேச்சால் மற்றவர்களை கவர்வீங்க. உடன்பிறப்புகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் தடை இருந்தாலும் வெற்றி உண்டு. தங்க நகை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். தாய் உடல் நலனில் அதிக கவனம் தேவை. உறவுகளால் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து சரியாகக்கூடிய நிலை இருக்குது. வீடு வாகனத்தை சீர்படுத்த இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன செலவினங்கள் உருவாகக்கூடிய நிலை இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. குழந்தைகளின் செயல்பாடுகள்லாம் இந்த பெருமைப்படக்கூடியதாக இருக்கும். குலதெய்வ மற்றும் இஷ்ட தெய்வ அனுகூலம் உங்களுக்கு முழுமையாக உண்டு. உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும்.
கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கள் வாய்ப்புகள் கொஞ்சம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது மிக மிக நல்லது. வியாபாரத்தில் அதே நேரத்தில் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது மிகவும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். எதிரிகள் இருந்தாலும் எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாகும். இருப்பினும் அதை பற்றி நீங்கள் பெரிதளவில் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வாழ்வில் சின்ன சின்ன தடைகளையும் பிரச்சனைகளும் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஜெயிப்பீங்க. மூத்த உடன்பிறப்புகளால் மனக்கசப்புகள் சரியாகும். நண்பர்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக கையாளுறது மிக மிக நல்லது. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு ஏற்படும். உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நீண்ட நாளாக வரவேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை இருக்குது. உங்கள் திறமையினால் மற்றவர்களின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் அந்தஸ்து, செல்வாக்கு எல்லாமே உயரக்கூடியதாக இருக்குது. சந்திராஷ்டம நாட்கள், உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜூன் 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம், உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா கதிராமங்கலத்தில் இருக்க வனதுர்கையை செவ்வாய்க்கிழமையில் சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் தனுசு ராசி. பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்காரங்க வழிகாட்டுவதே வாழ்க்கை என்பதை உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு யோகாதிபதி ஆகிய செவ்வாய் பகவான், குரு பகவானும் இணைந்து இருக்கிறதுனால எதையும் தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். தெய்வ அருள் உங்களை காத்து நிற்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணவரவு கணிசமாக உயரும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு, மரியாதை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. மனதில் தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் எல்லாமே அதிகரிக்கும். உங்கள் மனோபலத்தால் எதையும் சாதிக்கும் ஆற்றல் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் மனக்கசப்புகள் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. தாய் உடல் நலனில் கவனம் தேவை. உறவுகளால் மனக்கசப்புகள் உருவாகும். வீடு, வாகனம், சொத்து தொடர்பான செலவினங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மன அமைதியும் குறையக்கூடிய நிலை இருக்கிறதுனால யோகா, தியானம் போன்ற விஷயங்களில் ஈடுபடுவது மிகவும் நல்லது. குழந்தைகள் உடல்நலில் கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்குது. குழந்தைகளின் நட்பு வட்டத்தையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்காணிப்பில் வைத்து வழிநடத்தி செல்ல வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. பூர்வீக சொத்து விஷயங்கள் சாதகமாக அமையும். வைராகிய பலத்தால் நீங்கள் எதையும் சாதிப்பீங்க. எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து விடுவீங்க. போட்டிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டு. தந்தையால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். தந்தை உங்கள் உயர்வுக்கு உறுதுணையாக இருப்பார். வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். குருவின் ஆசி கிட்டும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் சிறு தடைகள் இருந்தாலும் எதையும் சமாளிப்பீங்க. உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. உங்கள் பணியில் அதிக சிரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. எதிர்பாராத பணவரவு உண்டு. சந்திராஷ்டம நாட்கள், உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் 30, ஜூலை 1, 2 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம், உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா தென்குடி திட்டையில் உள்ள வசிஷ்டேஸ்வரர் மற்றும் குரு பகவானை வியாழக்கிழமையில் சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும். மகரம், உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் மகர ராசி. பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரங்க தன் காரியங்களுக்கு தானே பொறுப்பு என்று உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு யோகாதிபதி ஆகிய புதன் பகவான் மற்றும் சுக்கிரன் பகவான் பலம் பெறுவதால் எந்த சூழலிலும் எளிதில் சமாளித்து விடுவீங்க. உங்கள் திறமைக்கு பல சவால்கள் வரும். இருப்பினும் அதை எதிர்கொண்டு நீங்கள் வெற்றி பெறுவீங்க. பேச்சில் அதிக கவனம் தேவை. குடும்பத்தில் வீண் வாக்குவாதத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது.
பொருளாதார நிலையில் ஏற்றத்தாழ்வு வந்து சரியாகும். உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. புதிய தங்க நகை சேர்க்கை உண்டு. வெளியூர் பயணங்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். மனோபலம் அதிகரிக்கும். வீடு மனை வாங்குவது விற்பது அனைத்தும் உங்களுக்கு லாபகரமாக அமையும். தாய் உடல் நலனில் கொஞ்சம் கவனம் தேவை. உறவுகளால் மனக்கசப்புகள் உருவாகும். வீடு வாகனத்தை சீர்படுத்த செலவினங்கள் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. குழந்தைகளின் செயல்பாடுகள் பெருமைப்படக்கூடியதாக இருக்கும். பூர்வீக சொத்து விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஷேர் மார்க்கெட்டில் லாபம் உண்டு. எதிரிகளால் பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்குள் அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் ஏற்படும். வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனவரவும் உண்டு. தந்தையால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். தந்தை உங்கள் உயர்வுக்கு உறுதுணையாக இருப்பார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டு தொடர்பால் ஆதாயம் உண்டு. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அதிக கவனம் தேவை. உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. உங்கள் பணிகளில் நீங்கள் அதிக சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியதும் மிக மிக அவசியம். நண்பர்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. தங்க நகை ஆபரண சேர்க்கையெல்லாம் இன்று ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பயணங்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். சந்திராஷ்டம நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜூலை 3, 4, 5 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம் உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது குச்சனூரில் இருக்கிற சனி பகவானை ஒரு சனிக்கிழமையில் சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும். கும்பம் அவிட்டம் 3, 4ஆம் பாதம், சதயம், பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் கும்பராசி. பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்க கருணை உள்ளமும் தியாக சிந்தனையும் உடையவர்களாக இருப்பாங்க. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு 2ல் குரு பகவானின் சஞ்சாரம் மிகவும் சாதகமாக இருப்பதால் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. நீண்ட நாளாக வர வேண்டிய பணம் தற்போது உங்கள் கை வந்து சேரும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய மனோபலம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகளால் மனக்கசப்புகள் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டு. ஆபரணங்களை நீங்கள் கவனமாக கையாளணும். எதிரிகளை வெல்லும் ஆற்றல் உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். தாயால் அனுகூலம் உண்டு. உறவுகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. வீடு வாகனம் சொத்து தொடர்பான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகளும் கைகூடும். குழந்தைகளால் நல்ல மகிழ்ச்சியான சூழல் உண்டு. குழந்தைகளின் செயல்பாடுகள் எல்லாம் பெருமைப்படக்கூடியதாக இருக்கும். காதல் விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் வெற்றிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு காதல் முயற்சிகள் மேற்கொள்வது நன்மையை தரும். எதிரிகளால் பிரச்சனை இருந்தாலும் சமாளித்து விடுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் நல்ல ஆதாயம் உண்டு. வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உங்களுக்கு ஏற்படும். தந்தை உடல் நலனில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தந்தையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து சரியாகும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் பதவி உயர்வு ஏற்படும். உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுவார்கள். நீண்ட நாளாக வர வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்கள் செல்வாக்கு உயரும். மற்றவர்களால் நீங்கள் பாராட்டப்படுவீங்க. நண்பர்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. எதையும் சாதிக்கும் ஆற்றல் உங்களிடம் இருக்கும். இருப்பினும் எதிலும் அவசரப்படாமல் நிதானமாக பொறுமையாக விழிப்புணர்வோடு செயல்படுவது நல்லது. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். அது சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 6, 7 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம் உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரணி ஏரிக்குப்பம் சனி பகவானை சனிக்கிழமையில் சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும். மீனம் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் மீனராசி.
பொதுவாகவே இந்த மீன ராசிக்காரங்க மற்றவர்களை எளிதில் நண்பர்களாக்கி கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுனால எத்தனை தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொண்டு வெற்றி பெறுவீங்க. இருப்பினும் யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. நண்பர்களையும் நீங்கள் கவனமாக கையாளணும். புதிதாக அறிமுகமாகும் நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். வீண் மனக்குழப்பத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தில் ஒருவருக்கொரு விட்டு கொடுத்து செல்வது தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க ஏதுவாக இருக்கும். பேச்சில் அதிக கவனம் தேவை. பொருளாதார நிலையில் ஏற்றத்தாழ்வு வந்து சரியாகும். உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. எடுக்கும் முயற்சிகளில் தடை இருந்தாலும் வெற்றி பெறுவீங்க. தாய் உடல் நலனில் கவனம் தேவை. தாய் மற்றும் உறவுகளால் மனக்கசப்புகள் உண்டாகும். வீடு வாகனம் சொத்து தொடர்பான செலவினங்கள் உண்டு. வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு வீட்டில் உரிமையாளரால் பிரச்சனைகள் வந்து சரியாகும். எதிரிகளால் பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் சமாளித்து விடுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. வியாபார ரீதியான ஒப்பந்தங்கள் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். வாகன பயணங்களில் கவனம் தேவை. தந்தையால் அனுகூலம் உண்டு. தந்தை உங்கள் உயர்வுக்கு உறுதுணையாக இருப்பார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தெய்வ அனுகூலம் உண்டு. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். இருப்பினும் உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கோபம், வெறுப்பு, விரக்தி இவற்றை நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணும். தியானம், யோகா பயில்வது மன அமைதியை அதிகரிக்கும். நண்பர்களை கவனமாக கையாளுங்க. எதிலும் பொறுமை, நிதானம், விழிப்புணர்வு மிகவும் அவசியமாக இருக்குது. சந்திராஷ்டம நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜூலை 8, 9 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம் உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வாணியம்படி அருகே வளையாம்பட்டுவில் உள்ள முருகப்பெருமானை வியாழக்கிழமையில் சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும். மீண்டும் அடுத்த ஜோதிட நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.